இவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 மந்த் ஆச்சு. இவங்க அப்பா வந்து இன்டர்நேஷ்னல் கேட் ஷோவில் வந்து வின் பண்ண கேட்டு. ஐ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது. 4 மந்த்லேயே நல்ல சைஸும் இருப்பான், நல்ல வெயிட்டும் வருவாங்க. சரிங்களா? ப்ரைஸ் 8500 வருதுங்க. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னர் லேயர் ஐ கலர் வந்து கோல்டன் கலர்லேயும், அவுட்டர் லேயர் வந்து பாசி பயிர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்லேயும் இருக்கும். ஜெண்டர் வந்து மேலு. ஹெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஷேட் இருக்கும். ஹோம்மேட் ஃபுட் நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. சரிங்களா? வெஜிடபிள்ஸு நான்வெஜ் எல்லாமே நல்லா சாப்பிடாப்புல. நான்வெஜ் நல்லா சாப்பிடாப்புல. டைஜஷன் வந்து நல்லா இவங்களுக்கு ஈஸியாக ஆகிடும். ஸோ வந்து இப்போ கேட் வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டர் மேலு. மந்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3.5 months ஆகுது. சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹோம்மேட் ஃபுட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல சைஸு வெயிட்டு கிடைக்கும். சரிங்களா? இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8500 வருது.